ஹலோ வணக்கங்க. பூர்விகா அப்ளையன்சஸ்ல இருந்து நான் நலன். அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்ஜியோட InstaView Door-in-Door Fridge. ஒரு ஃப்ரிட்ஜ்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா பொதுவா அந்த கதவை திறந்தாதான் தெரியும். ஆனா இதுல இப்படி டபுள் டேப் பண்ணாலே போதும் உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இதுக்குள்ள நீங்க வைக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பாக்டீரியா ஃப்ரீயா இருக்கும். காரணம் எல்ஜி இதுல ஹைஜீன் ஃப்ரெஷ் பிளஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. 99.9% பாக்டீரியா ஃப்ரீ. உள்ள மட்டும் கிடையாது, இந்த டிஸ்பென்சர்ல இருந்து நீங்க எடுக்கக்கூடிய வாட்டரா இருக்கட்டும் இல்ல கிரஷ்ட் ஐஸ் கியூப்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, அதுவுமே பாக்டீரியா ஃப்ரீயா இருக்கும். ஏன்னா இதுல யூவி நானோ டெக்னாலஜியை எல்ஜி யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் இதோட கெப்பாசிட்டி இவ்வளவுதானான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இங்கேயும் உங்களுக்கு தேவையான பொருட்களை ஸ்டோர் பண்ணிக்கலாம். 674 லிட்டர்ஸ், அதாவது 674 லிட்டர் கெபாசிட்டி இருக்கு. அண்ட் இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜோட அடுத்த ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா எல்ஜி இதில் யூஸ் பண்ணியிருக்கிற கம்ப்ரெசர், இன்வெர்டர் லீனியர் கம்ப்ரெசர். மற்ற கம்ப்ரெசரோட கம்பேர் பண்ணும்போது இது உங்களுக்கு 51% எனர்ஜி எஃபிஷியன்ட்டா இருக்கும். அமேசிங்கா இருக்குல்ல? இந்த மாதிரி இன்னும் பல ஸ்மார்ட்டான ஃபீச்சர்ஸ் இதுல இருக்கு. அண்ட் அதை தாண்டி பல ஸ்மார்ட்டான ஹோம் அண்ட் கிச்சன் அப்ளையன்சஸ் உங்களுக்காகவே லைவ் டெமோக்கு காத்துக்கிட்டு இருக்கு நம்ம பூர்விகா அப்ளையன்சஸ்ல. மறக்காம விசிட் பண்ணுங்க கோடம்பாக்கம், நன்னாநகர். நன்றி.